ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அடுப்படிக்கு வாங்க. இன்றைக்கி நாம் அடுப்படியில் கிச்சன் டிப் பார்க்க போகிறோம். இந்த டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நான் சொன்ன டிப்ஸில் ஏதாவது ஒரு டிப்ஸாவது உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க என்னென்ன டிப்ஸுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்னென்னு பார்க்கலாம். சமையலுக்கு காய் கட் பண்ணும்போது வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணுங்கள். கட் பண்ணிவிட்டு நீங்கள் வாஷ் பண்ணிங்கன்னா அதில் உள்ள சத்துக்கள் எல்லாமே போயிடும். அதனால எப்பொழுதுமே வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கட் பண்ணி சமைங்க. நெக்ஸ்ட்டு இன்றைக்கி நான் பீன்ஸ் பொரியல் பண்ண போகிறேன். பீன்ஸை கட் பண்ணும்போது நீங்கள் 1, 2 அப்படி கட் பண்ணிங்கன்னா இதை கட் பண்ணி முடிக்கிறதுக்கு ரொம்ப டைம் எடுத்துக்குவீங்க. அதனால எப்பொழுதுமே இது மாதிரி கட் பண்ணும்போது பஞ்சாக கட் பண்ணுங்கள். பஞ்சாக வச்சு நீங்கள் கட் பண்ண கற்றுக்கிட்டிங்கன்னா காய்கறியை ரொம்ப சீக்கிரமாக கட் பண்ணிடலாம். உங்களோட குக்கிங் டைம் ரொம்ப சேவ் ஆகும். அதனால் எப்பொழுதுமே காய்கறிகளை கட் பண்ணும்போது இது மாதிரி பஞ்சாக வச்சு கட் பண்ண பழகிக்கோங்க. நான் பீன்ஸ் மட்டும்தான் காமிச்சிருக்கேன். பீன்ஸ் மட்டும் இல்லை, கேரட் இந்த மாதிரி கட் பண்ணலாம். கோவக்காய் 3 கோவக்காய் வச்சு கட் பண்ணிக்கலாம். உருளைக்கிழங்கு இந்த மாதிரி சில காய்கறிகளை பஞ்சாக வச்சு நீங்கள் கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு காய்கறி கட் பண்ணுற டைம் நல்லாவே சேவ் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்க்கலாம். லஞ்சுக்கு டிஃபன் பாக்ஸில் பசங்களுக்கு சப்பாத்தி செஞ்சு கொடுப்போம். அப்படியே செஞ்சு கொடுக்குற சப்பாத்தி காஞ்சி போய் சாஃப்டாகவே இருக்காது. நம்ம எவ்வளோ தான் ஆயில் போட்டு செஞ்சு கொடுத்தாலுமே அது சாஃப்டாக இருக்காது. அதுக்கு என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். சப்பாத்தி செஞ்சு முடித்ததுக்கப்புறமா நீங்கள் டிஃபன் பேக் பண்ணுவீங்க இல்லையா, அப்போ சப்பாத்தியில் கொஞ்சமாக கீ அல்லது பட்டரை நல்லா அப்ளை பண்ணி அதுக்கப்புறமா நீங்கள் பேக் பண்ணி கொடுத்தீங்கன்னா அவங்க மதியம் சாப்பிடும்போது அந்த சப்பாத்தி நல்லா சாஃப்டாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப்பு என்னென்னு பார்க்கலாம். புதினா இலைகளை அது தண்டுலேருந்து எப்படி ஈஸியாக எடுக்கலான்னு பார்க்கலாம். தண்டோட நுனி இலைக்கும் கீழே ஒரு கையால் பிடிச்சிக்கோங்க. இன்னொரு கையால் அந்த இலைகளை உருவினீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இலை வந்துடும். மேலே உள்ள இலைகளையும் அப்படியே பிச்சு நீங்கள் எடுத்துடலாம். அவ்வளோதான். இந்த இலைகளை ரொம்ப ஈஸியாக நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிடலாம். ஆனால் நுனி இலையை பிடிச்சிட்டு நீங்கள் இன்னொரு கையால் இலையை உருவினீங்கன்னா அந்த தண்டு பிஞ்சிட்டு வந்துடும். அதனால் எப்பொழுதுமே நுனி இலைக்கும் கீழே 2 இலை இருக்கும். அந்த இலையில் உங்கள் விரலை வச்சு அழுத்திக்கிட்டு அடுத்த கையால் உருவுனீங்கன்னா ரொம்ப ஈஸியாக உருவிடலாம். இந்த மாதிரி உருவி நீங்கள் இலைகளை ஒரு பாக்ஸில் போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா ஒரு பெரிய கட்டில் உள்ள புதினா இலைகளை கூட ரொம்ப ஈஸியாக நீங்கள் பிரித்து எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்க்கலாம். இப்போ வெங்காயம் எல்லாமே இந்த மாதிரி பேக் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த பேக்கை நீங்கள் இப்படியே வச்சிட்டிங்கன்னா அடியில் உள்ள வெங்காயம் எல்லாமே கெட்டு போயிடும், அழுகி போயிடும். அதனால எப்பொழுதுமே இந்த வெங்காயத்தை இதே மாதிரி வைக்காதீங்க. இந்த வெங்காயத்தை அரிசி சாக்கில் போட்டு நல்லா பரப்பி விட்டுருங்க. நான் அரிசி சாக்கு யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் நியூஸ் பேப்பர் கூட போட்டு இது நல்லா பரப்பி விட்டுக்கலாம். இந்த வெங்காயத்தை இளம் வெயில் இருக்கு இல்லையா, அது காலை வெயில்னு சொல்லுவாங்கள்ல, அந்த வெயிலில் போட்டு ஒரு 20 நிமிஷத்துக்கு வெயிலில் நல்லா உலர்த்தி எடுத்துருங்க. இந்த வெங்காயத்தில் நிறைய ஈரப்பதம் இருக்கும். இதை நீங்கள் உலர்த்தாமல் அப்படியே எடுத்து வச்சிட்டிங்கன்னா அந்த ஈரப்பதத்தினால இது சீக்கிரமாக முளை விட்டுரும். அதுவும் இல்லாமல் அழுகியும் போயிடும். அதனால் எப்பொழுதுமே ஒரு 20 நிமிஷத்துக்கு இளம் வெயிலில் போட்டு உலர்த்திட்டு அதுக்கப்புறமா எடுத்து வைங்க. வெங்காயத்தை காய வைக்கும்போது அதில் காஞ்சி போன வெங்காயம் இருக்கும், அப்புறம் அழுகி போன வெங்காயம்லாம் இருக்கும். அதெல்லாம் எடுத்துருங்க. அதை எடுக்கலைன்னா அது மற்ற வெங்காயத்தெல்லாம் அஃபெக்ட் பண்ணிடும். மற்ற வெங்காயம் ரொம்ப ஈஸியாக அழுகி போயிடும். அதனால் எப்பொழுதுமே அது எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. வெங்காயத்தை நான் 20 நிமிஷம் காய வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த வெங்காயத்தை இப்படியே சாக்கில் கூட நீங்கள் பரப்பி வச்சுக்கலாம். இல்லைன்னா இது மாதிரி ஒரு பேஸ்கெட்டில் போட்டும் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வெங்காயத்தை காய வச்சு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா மாதக்கணக்கில் கெட்டு போகாமல் இந்த வெங்காயம் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்க்கலாம். இந்த பாட்டில் வந்து காஃபி பவுடர் இருந்த பாட்டில். நான் எப்பொழுதுமே சின்ன சின்ன பேக்கில் தான் காஃபி பவுடர் வாங்குவேன். அதான் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த காஃபி பவுடர் நான் பக்கத்தில் உள்ள மெடிக்கல் ஷாப்பில் தான் வாங்கினேன். இந்த காஃபி பவுடரோட டேஸ்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இதில் ஆஃபரில் போட்டிருந்தாங்க. இந்த ஆஃபர் எனக்கு ஒர்த்தபிளாக இருந்தது. அதனால நான் இந்த காஃபி பவுடரை வாங்கினேன். இந்த காஃபி பவுடர் போட்டு காஃபி கலக்கும்போது இந்த காஃபி நல்லா க்ரீமியாக இருக்கும், நல்ல டேஸ்ட்டாக இருந்துச்சு. உங்களுக்கு கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக இதை நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்.
இந்த பாட்டிலில் உள்ள லேபிளை ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த பாட்டிலை நான் ரீயூஸ் பண்ணிக்கலான்னு பார்த்தேன். ஆனால் இந்த லேபிளை என்னால் ரிமூவ் பண்ண முடியல. இதை எப்படி ரிமூவ் பண்ணலான்னு பார்க்கலாம். இதை நல்லா கொதிக்கிற தண்ணியில் போட்டுருங்க. நான் வந்து சின்ன பாத்திரத்தில் தண்ணியை கொதிக்க வச்சுட்டு அதனால் ஒரு பாட்டிலை போட்டுட்டு அதுக்கப்புறமா நெக்ஸ்ட்டு இன்னொரு பாட்டில் போட்டேன். இந்த தண்ணியை ஒரு 2 நிமிஷம் கொதிக்க வச்சாலே போதும். 2 நிமிஷத்துக்கு அப்புறமா இது ரொம்ப சூடாக இருந்துச்சு. அதனால் ஒரு ஸ்பூன் வச்சு இப்படி எடுத்தாலே அந்த லேபிள் எல்லாமே நல்லா எடுத்துகிட்டு வந்துருச்சு. ஆனால் அந்த பாட்டிலில் உள்ள பிசுபிசுப்பு தன்மை அப்படியே தான் இருந்தது. அந்த பிசுபிசுப்பு தன்மை போகலை. இந்த பாட்டிலை வெளியில் எடுத்துகிட்டு ஒரு மெட்டல் ஸ்க்ரப்பர் வச்சு நல்லா ஸ்க்ரப் பண்ணிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா பாட்டில் நல்லா க்ளீன் ஆகிடுச்சு. இந்த மெட்டல் ஸ்க்ரப்பர் வச்சு நான் ஸ்க்ரப் பண்ணும்போது கொஞ்சம் அழுத்தி தான் நான் அதை க்ளீன் பண்ணேன். அது எனக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. இன்னொரு பாட்டில் பாருங்கள், நான் க்ளீன் பண்ணலை. இந்த அளவுக்கு இதில் பிசுபிசுப்பு தன்மை இருந்தது. இதை ரொம்ப ஈஸியாக எப்படி க்ளீன் பண்ணலான்னு பார்க்கலாம். உங்கள்கிட்ட நெயில் பாலிஷ் ரிமூவர் இருக்குல்ல, அதை எடுத்துக்கோங்க. இதை கொஞ்சமாக ஒரு காட்டனில் போட்டுக்கோங்க. இந்த காட்டனால் பாட்டிலை நீங்கள் தேய்ச்சிங்கன்னா அதில் உள்ள பிசுபிசுப்பு தன்மையெல்லாம் ரொம்ப ஈஸியாக போயிடுச்சு. நீங்கள் மெட்டல் ஸ்க்ரப்பர் வச்சு தேய்ச்சிங்கன்னா நிறைய அழுத்தம் கொடுத்து ரொம்ப நேரம் தேய்க்க வேண்டியதாக இருந்துச்சு. ஆனால் இந்த காட்டனை யூஸ் பண்ணி நீங்கள் அதை க்ளீன் பண்ணும்போது அதில் உள்ள பிசுபிசுப்பு தன்மை ரொம்ப ஈஸியாக ரிமூவ் ஆகிடுச்சு. இந்த பாட்டிலை நீங்கள் வாஷ் பண்ணிவிட்டு இதை ரீயூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப்பு என்னென்னு பார்க்கலாம். நம்ம சப்பாத்தி செய்யும்போது சப்பாத்தி மாவை இப்படி ஒரு பவுலில் மாவு வச்சுட்டு அந்த மாவில் டிப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் சப்பாத்தி தேய்ப்போம். அப்படியே டிப் பண்ணுற அந்த பவுலில் உள்ள மாவில் நம்ம கைப்படும். நம்ம சப்பாத்தி மாவில் உள்ள ஈரப்பதமும் அதில் படும். அந்த மாவை இப்படியே நீங்கள் வச்சிட்டாலும் வண்டு வந்துடும். இந்த மாவை நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த மாவில் நீங்கள் கொட்டி வச்சிட்டாலும் அந்த மாவும் சீக்கிரமாக கெட்டு போயிடும். நம்ம கைப்படாமல் இந்த மாவை எப்படி யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். இது மாதிரி ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸ் எடுத்துக்கோங்க. அது எந்த பாக்ஸாக இருந்தாலும் பரவாயில்ல. நான் வந்து சாக்லேட் பாக்ஸ் எடுத்திருக்கேன். இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு வடை சுடுவோம் இல்லையா, அந்த கம்பியை ஹீட் பண்ணிக்கோங்க. இந்த பாக்ஸ் மேலே உள்ள லெட்டில் இந்த மாதிரி ஹோல் போட்டுக்கோங்க. இந்த பாட்டிலில் கோதுமை மாவை ஃபில் பண்ணிக்கோங்க. இந்த மாவை ஸ்ப்ரிங்கிள் பண்ணிவிட்டு இதில் சப்பாத்தி மாவை போட்டு தேய்ச்சி சப்பாத்தி செய்யுங்க. சப்பாத்தி போட்டதுக்கப்புறமா இந்த பாக்ஸை நீங்கள் அப்படியே தூக்கி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாவில் வண்டு வராது, கெட்டு போகாது. இந்த டிப் உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். தேங்க்யூ.